வெல்கம் டு முத்தமிழ் சமையல். இன்றைக்கி நாம் ஒரு கூட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சௌச்சௌ கூட்டு. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம சாதத்து கூட அப்புறம் காரக்குழம்பு, ரசம், கூட்டு இந்த காம்பினேஷன்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த சௌச்சௌ கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம், அப்புறம் பெருங்காயப்பொடி, கூடவே கருவேப்பிலை, 2 பல்லு பூண்டு கட் பண்ணது சேர்த்துட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சதை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட்டாக ஆற அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி போல் இந்த மாதிரி கட் பண்ணி இதோட சேர்த்து தக்காளி சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பச்சை மிளகாய் போல் கட் பண்ணி வச்சதை இதோட சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு பச்சை மிளகாய் குவான்டிட்டி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு சௌச்சௌ தோல் சீவிட்டு இந்த மாதிரி க்யூப் சைஸில் கட் பண்ணி கழுவி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நம்ம வதக்கிக்கலாம். வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ரெண்டும் சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சு வாஷ் பண்ணி இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான தண்ணியை இதோட சேர்த்துடலாம். ஒரு 1/2 கப்லேருந்து 2 கப் அளவுக்கு. கூட்டு கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா நீங்கள் ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது தேவையான காரத்துக்கு ஒரு டீஸ்பூன்லேருந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, அப்புறம் தேவையான உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இது கூட ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனலாக தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ எல்லாம் சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு 2லேருந்து 3 விசில் போல் வரட்டோன்னு மீடியம் ஃப்ளேமில் அடுப்பு வச்சுட்டு குக் பண்ணிக்கோங்க. விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாம். பருப்பு, காய் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு கரண்டி வச்சு லைட்டாக மசிச்சிடலாம். ஸோ இந்த கூட்டுக்கு நான் சௌச்சௌ சேர்த்துருக்கேன். நீங்கள் இதே ரெசிபி கேரட் அப்படி இல்லைனா சொரக்காய் யூஸ் பண்ணி கூட செய்யலாம். அதுவும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தலையை சேர்த்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான சௌச்சௌ கூட்டு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் முத்தமிழ் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.